Hi friends, வெறும் 599க்கு அமேசான் பிராண்ட்ல இருந்து ரொம்ப அதிகமான பேட்டரி லைஃப் உள்ள அமேசான் பேசிக்ஸ் 5 வாட்ஸ் ப்ளூடூத் ஸ்பீக்கர் சேல் பண்றாங்க. இந்த வீடியோல இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரோட அன்பாக்சிங் மற்றும் முழுமையான விமர்சனம் இந்த வீடியோல பார்க்கலாம். ரொம்ப கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு நல்ல குவாலிட்டியான ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். பாக்ஸ் பேக்கேஜிங் பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. பேக்கேஜிங் ரொம்ப அட்ராக்டிவாக பண்ணலை அப்படின்னு சொல்லலாம். இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் அமேசானில் வெறும் 599க்கு சேல் பண்ணுறாங்க. வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளாடி ப்ளூடூத் ஸ்பீக்கர், மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜிங் கேபிள், யூசர் மேனுவல் வச்சுருக்காங்க. இந்த ஸ்பீக்கரோட குவாலிட்டி பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கலை அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு நிறைய பிராண்டு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியான பிளாஸ்டிக் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரப்பர் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை நீங்கள் எங்கேயாவது வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்டேபிளாக இருக்குது. இந்த ஸ்பீக்கரோட மேலே டாப்பில் பார்த்திங்க அப்படின்னா பட்டன் கண்ட்ரோல் எல்லாமே மேலே இருக்குது. ஸ்பீக்கரோட பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா யூஎஸ்பி போர்ட் இருக்குது. அதே போல் மைக்ரோ எஸ்டி கார்டு போடுறதுக்காக ஒரு ஸ்லாட் இருக்குது. இந்த ஸ்பீக்கரில் பார்த்திங்க அப்படின்னா எஃப்எம் கிடையாது. இது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த ஸ்பீக்கரை ஆன் மற்றும் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு பட்டன் பின்னாடி வச்சுருக்காங்க. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் ரொம்ப அதிகமான பேட்டரி லைஃப் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு மற்ற பிராண்டோட ப்ளூடூத் ஸ்பீக்கரை கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் பேட்டரி லைஃப் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது 36 மணிக்கூர் பேட்டரி லைஃப் உங்களுக்கு கிடைக்குது. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் என்னதான் பேட்டரி லைஃப் அதிகமாக இருந்தாலும் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் டைப் சி கிடையாது, மைக்ரோ யூஎஸ்பி தான் இருக்குது. இதன் காரணமாக இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா டைம் அதிகமாக ஆகுது. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் 5 வாட்ஸ் டிரைவர் இருக்குது. ஸோ இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் ஆடியோ எப்படி இருக்குது இதை பற்றி பார்க்கலாம். இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் ஆடியோ பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பஞ்சியான ஆடியோ இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பேஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. ரொம்ப கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு ரொம்பவே லைட் வெயிட்டான ரொம்ப அதிகமான பேட்டரி லைஃப் உள்ள நல்ல சவுண்டு குவாலிட்டி உள்ள ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கணும் அப்படின்னா இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெஸ்டான சாய்ஸாக இருக்கும். இதே போல வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.